Hello friends, welcome to Enna Rusikkalam. வாங்க இன்னைக்கு ரொம்ப சூப்பரான டேஸ்டியான பாதுஷா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது செய்யிறது ரொம்ப ஈஸிங்க. அவ்ளோ ஈஸியா சிம்பிளா செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்க அப்படி கடையில உள்ள மாதிரியே லேயரா சூப்பரா வந்திருக்கு. இத வந்து இன்னைக்கு நான் கோதுமை மாவுல வச்சு தான் செஞ்சிருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பவுல்ல 2 டீஸ்பூன் நல்ல கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அதாவது நம்ம வீட்ல யூஸ் பண்ற ஆப்ப சோடா தான். 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்து இந்த மாதிரி நல்லா mix பண்ணி விட்டுக்கோங்க. அந்த நொரச்சு வரணும் அந்த அளவுக்கு நல்லா mix பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்க இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில வந்துட்டு 1 கப் அளவு கோதுமை மாவு நான் சேர்த்துக்கிறேன். இல்ல உங்களுக்கு மைதா தான் சேர்க்கணும்னா நீங்க மைதா கூட சேர்த்துக்கலாம். 1 பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்பதான் நல்லா இருக்கும். இப்போ இத நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா mix பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியா இருக்குங்க. இந்த மெத்தட்ல செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கும் சூப்பரா வரும். இப்போ வந்து நெய் வந்து 4 டேபிள்ஸ்பூன் தேவைப்படும். நெய் இல்லனா நீங்க ஆயில் சேர்த்து கூட செய்யலாம். நான் வந்து நெய் கரெக்ட்டா என்னோட மாவுக்கு கரெக்ட்டா இருக்கும். அதனால 4 டேபிள்ஸ்பூன் சேர்த்துட்டேன். உங்களுக்கு வந்து நெய் வந்து டேபிள்ஸ்பூன் எது டீஸ்பூன் எதுன்னு தெரியலனா நார்மலா வீட்ல யூஸ் பண்ற டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுல ஒரு 16 டீஸ்பூன் தேவைப்படும். அந்த நெய்யை தனியா எடுத்து வச்சிட்டு கொஞ்சமா சேர்த்து இந்த மாதிரி உதிரியா வரணும். இந்த அளவுக்கு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நெய் நிறைய சேர்த்தாலும் பாதுஷா வராது. அதனால கொஞ்சமா சேர்த்து இந்த மாதிரி உதிரியா மாவு வர அளவுக்கு பிசைஞ்சு விட்டதுக்கு அப்புறம் தண்ணி வந்து கொஞ்சமா தெளிச்சு இந்த மாதிரி mix பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணியும் நிறைய சேர்த்துற வேண்டாம். ரொம்ப லூஸாவும் இல்லாம ரொம்ப கெட்டியாவும் இல்லாம மீடியமா இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா mix பண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்க மாவு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உள்ள லேயரா ஃபார்ம் ஆயிருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். இப்படி இருந்துச்சுனா கண்டிப்பா உங்க பாதுஷா சூப்பரா டேஸ்டா வரும். இப்போ இத அப்படியே க்ளோஸ் பண்ணி ஒரு 1 மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். 1 மணி நேரம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சுகர் சிரப் ரெடி பண்ணிரலாம். சுகர் வந்து 1 கப் மாவுக்கு வந்து 3/4 கப் சுகர் போதும். சேர்த்துட்டு 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இத நல்லா கரைச்சு விட்டுக்கோங்க. ஜீனி வந்து நல்லா கரைச்சி வந்ததும் இதில் கொஞ்சமா சாஃப்ரான் பவுடர் வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. இல்லைனா ஏலக்காய் பவுடர் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கரைஞ்சி வரணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி பிசுன்னு வர ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கம்பி பதம் உடனே உடஞ்சு போகும். இந்த மாதிரி ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் சுகர் வந்து கிறிஸ்டலைஸ் ஆகாமல் இருக்கும். இதை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு மாவும் கரெக்டாக ரெடியாக இருக்குது. மாவு பாருங்கள் சூப்பராக இருக்குது. இப்போ இதை வந்து குட்டி உருண்டைகளாக நம்ம பாதுஷா ஷேப்புக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நல்ல ஒரு பால் மாதிரி உருட்டிட்டு நம்மளோட பெருவிரலை வச்சு நல்லாவே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த ஷேப் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் எண்ணெயில் போடும்போது அது கொஞ்சம் அந்த ஷேப் வந்து சுருங்கிடும். அதெல்லாம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா பால் மாதிரி உருட்டிக்கணும். நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் பெருவிரலை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான அந்த பாதுஷா ஷேப் வந்து ஈஸியாக கிடச்சிரும். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள் எல்லாமே தயாராகிட்டு பார்க்கறதுக்கே இந்த பாதுஷா ஷேப் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிதமான சூடில் இருக்கணும். நான் ஒரு சின்ன ட்ராப் போட்டேன் பாருங்கள், மெதுவாக மேலே எலும்பி வந்துச்சு. இந்த மாதிரி வரணும். ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா உள்ளே வந்து வேகாது. அதனால் லைட் சூடிலே வச்சு மிதமான சூடில் வச்சு ஒரே அளவு தீயில வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சைடு லைட்டாக ஃப்ரை அதுக்கப்புறம் மற்ற சைடும் அந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க. இந்த ஒரு சில டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், சூப்பராக பாதுஷா ரெடி ஆகிடும். நெய் தண்ணி இதெல்லாம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுக்கணும். கொஞ்சம் கெட்டியாக பிசையணும். ரொம்ப சாஃப்டாக பிசைஞ்சிட்டிங்கன்னா பிரிஞ்சு போயிடும் எண்ணெயில். அதனால் நல்லா கெட்டியாகவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லது. நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக 2 சைடும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை அப்படியே சூடாக இருக்கும் போதே சுகர் சிரப்பில் போட்டுக்கோங்க. சுகர் சிரப்பு மிதமான சூடில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த சைடு ஒரு 5 நிமிஷம் அந்த சைடு ஒரு 5 நிமிஷம் போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான பாதுஷா ரெடி ஆயிடும். கோதுமை மாவில் இவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக பண்ண முடியுமான்னு உங்களுக்கு ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நிறைய லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவும் உங்களை தேடி வரும்.